Cauvery எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் துருக்கியில் நடந்த நிலநடுக்கம் இந்த ஆண்டினுடைய மிகப்பெரிய பேரழிவாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 11,000க்கும் மேற்பட்ட மக்கள் அந்த நிலநடுக்கத்தில் இறந்து போயிருக்காங்க. ஆனால் அந்த நிலநடுக்கம் வர்றதுக்கு முன்னாடி சரியாக ஒருத்தர் அதை கணிச்சு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய உயிரிழப்பு நடந்திருக்காது, 11,000 பேருக்கு மேற்பட்டவங்க இறந்து போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு பல விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலநடுக்கம் மாதிரியே இந்தியாவில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அப்படி நடந்ததுன்னா எந்தெந்த நகரங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. ஸோ அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வெல்கம் டு findfacts with rjveera. February மாதம் 6ஆம் தேதி அதிகாலையில் துருக்கியுடைய நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு மிகப்பெரிய நிலநடுக்கம். துருக்கி சிரியா இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடைப்பட்ட இந்த எல்லை பகுதியில் 7.8 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்படுது. 90 வினாடிகள் நீடித்த அந்த நிலநடுக்கத்தில் கிட்டத்தட்ட 11,000க்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் துருக்கியிலையும் சிரியாவிலையும் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை, இடிபாடுகளை சிக்கியிருக்கவங்க எண்ணிக்கைங்கிறது மாறுபட்டுகிட்டே இருக்குது. அதிகமாக நம்பர் ரைஸ் ஆகிட்டே போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இருக்க டேட்டாவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11,000க்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்கிறதா நமக்கு தகவல் கிடைக்கிது. ஆனால் இந்த நிலநடுக்கம் ஒரு இயற்கை பேரழிவு அப்படின்னு நம்ம பார்த்தாலும் இந்த மாதிரியான இயற்கை பேரழிவுகள் நடக்கும்போது கூட சாதாரண மக்கள் மட்டும்தான் பாதிப்படைகிறாங்களே தவிர ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்க இந்த பாதிப்புகளுக்கு உள்ளாகிறாங்களா அப்படின்னு கேட்டால் அது சொற்ப அளவாக இருக்குது, இல்லைனா இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் ஏன் அப்படிங்கிறது மட்டும் புரியவே மாட்டேங்குது. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த நிலநடுக்கத்தை தடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு இப்போது செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் இந்த நிலநடுக்கத்தை ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கார். 6ஆம் தேதி நிலநடுக்கம் நடக்க போகுது, எர்த்குவேக் வரப்போகுது அப்படிங்கிறத February மாதம் 3ஆம் தேதியே ட்விட்டரில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் ஒரு சயின்டிஸ்ட். ஆனால் அவர் சொன்னதை பெருசாக யாருமே கண்டுக்கலை. அது முன்னாடியே அவருடைய ட்வீட்டை பார்த்து அதை கண்காணித்து நடவடிக்கைகள் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இது நடக்காமல் இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டம் எழுந்துக்கிட்டு இருக்கு. யார் அவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெதர்லாந்தை சேர்ந்த ஃப்ராங்க் ஹூகர் பீட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியாளர். இவர் சூரிய குடும்ப புவியியல் சம்பந்தமான நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கவர். அவர் தான் sooner or later there will be a magnitude 7.5 earthquake in the region அப்படின்னு சொல்லிட்டு சவுத் சென்ட்ரல் டர்க்கி, ஜோர்டான், சிரியா அண்ட் லெபனான் அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்காரு February மாதம் 3ஆம் தேதி. அவர் சொன்ன மாதிரியே 6ஆம் தேதி நிலநடுக்கம் அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பை இந்த உலகம் சந்திச்சிருக்கு. ஆனால் USGS அப்படிங்கிற யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஜியாலஜிக்கல் சர்வேல இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத துல்லியமாக யாராலையும் கணிக்க முடியாது. அதற்கான அறிவியல் ரீதியான சாத்தியக்கூறுகள் நம்மக்கிட்ட கிடையாது. அதாவது இந்த ரிக்டர் அளவில் இந்த இடத்துல பர்டிகுலராக இந்த பிளேஸில் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு இது வரைக்கும் நம்மக்கிட்ட டெக்னாலஜி கிடையாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவர் கணிச்சு சொல்லியிருக்காரு, அதே மாதிரி நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி துல்லியமாக கணிக்க முடியாது அப்படின்னு அதை மறுக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ஒரு ஃப்ளூக்கில் சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இந்த சயின்டிஸ்ட் சொன்னது உலகம் முழுக்க இப்போது வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அதனால தான் எல்லாருமே ஆதங்கப்படுறாங்க. ஒருவேளை அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணி துருக்கியுடைய அரசாங்கம் அதற்கு ஏற்ற மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அப்பாவி உயிர்கள் பழி போயிருக்காதே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. சரி, துருக்கியில் ஏன் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி பொதுவாக நிலநடுக்கங்கிறது ஏன் ஏற்படுதுங்கிறத பேசிக்காக நம்ம தெரிஞ்சுப்போம். பூமியினுடைய மையப்பகுதியை கோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமான வெப்பமாக அது இருக்கும். அதிகமான வெப்பநிலைனா கிட்டத்தட்ட 5200 செல்சியஸ் அளவுக்கு பூமியினுடைய மையப்பகுதியில் வெப்பநிலை இருக்கும். பூமியினுடைய மேற்பரப்பு இருக்குல்ல, அந்த மேற்பரப்புக்கு லித்தோஸ்பியர் அப்படின்னு பேர். இந்த லித்தோஸ்பியரில் நிறைய பிளேட் இருக்கும். அந்த பிளேட்டால தான் பூமி மேற்பரப்பு இணைக்கப்பட்டிருக்கு. இந்த பூமியினுடைய மையப்பகுதியில் கோரில் நடக்கக்கூடிய ரேடியோ ஆக்டிவ் ப்ராசஸ்னால ஏற்படுற வெப்பத்தால் இந்த லித்தோஸ்பியரில் ஏற்படக்கூடிய மாற்றம், லித்தோஸ்பியரில் இருக்கக்கூடிய பிளேட்ஸ் எல்லாம் மூவ் ஆகுது. அப்படி மூவ் ஆகுறதுனால தான் நிலநடுக்கம்ங்கிற ஒன்று ஏற்படுது. ஷார்ட்டாக சொல்லலாம் இதுதான். இந்த எர்த்குவேக்ங்கிறது எங்கே நடந்திருக்குன்னா, இது எந்த இடத்துல ஃபஸ்ட்டு உருவாச்சு அப்படிங்கிறது அந்த மைய பிளேஸ் இருக்குல்ல, சென்டர் பிளேஸ் இருக்குல்ல, அதை எபி சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எபி சென்டர் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா, துருக்கியினுடைய தெற்கு பகுதி, மத்திய தெற்கு துருக்கியில் அமைஞ்சிருக்கு. அதாவது சவுத் சென்ட்ரல் டர்க்கியில் காசியான் டெப் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிளேஸ், நார்தோகி அப்படிங்கிற ஒரு சின்ன பிளேஸ், அந்த பிளேஸில் தான் இந்த எர்த்குவேக் நடந்திருக்கு. அது மிகப்பெரிய அளவில் ஒரு வேவ் மாதிரி மிகப்பெரிய அளவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நார்தோகி கசியான் டெப் அப்படிங்கிற பகுதி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, துருக்கி, சிரியா இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடைப்பட்ட எல்லை பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு.
அந்த பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த இடத்துல நிலநடுக்கம் ஏற்பட்டதுனால தான் அதனுடைய பாதிப்பு துருக்கியிலையும் தெரியுது, அதே நேரத்தில் சிரியாவிலையும் தெரியுது. சென்ட்ரல் சவுத் டர்க்கியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்துடைய வீரியம் அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பிக்சரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். அதாவது எக்ஸ்ட்ரீமாக பாதிக்கப்பட்டது அந்த நார்டோகி அப்படிங்கிற பகுதி. அதுக்கப்புறம் வயலண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து அதை சுற்றி இருக்கக்கூடிய அடுத்த பகுதிகளில் இருக்குது. அதனுடைய பாதிப்பு சிரியா, லெபனான், சைப்ரஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈராக் வரைக்கும் கூட இருக்குது. கொஞ்சம் இருந்தால் லைட்டாக ஈராக்கில் வரைக்கும் கொஞ்சம் ஷேக் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த நிலநடுக்கத்தால் துருக்கி மற்றும் சிரியாவில் 10க்கும் மேற்பட்ட நகரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2800க்கும் மேற்பட்ட பில்டிங் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. துருக்கி மற்றும் சிரியா பகுதிகளில் அதிகமாக நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய நிலநடுக்கங்கள் பதிவாயிருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிரியா அண்ட் துருக்கி இந்த 2 நாடுகளும் அமைந்திருக்கக்கூடிய இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவியினுடைய 2 பிளேட்டில் இருக்குது. அதாவது மொத்தமாக அந்த பகுதிகளில் 3 பிளேட்ஸ் வருது. ஒன்று அரேபியன் பிளேட்ஸ், இன்னொன்று ஆஃப்ரிக்கன் பிளேட், மூணாவதாக இருக்கிறது அனட்டோலியன் பிளேட் அப்படிங்கிறது. இந்த அனட்டோலியன் பிளேட் இருக்குல்ல, அதில் தான் துருக்கி அமைந்திருக்கு. துருக்கி சிரியாவுடைய எல்லை பகுதி அப்படிங்கிறது இந்த பக்கம் வரும்பொழுது சிரியா எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது அரேபியன் பிளேட்டில் அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த 3 பிளேட் இருக்குல்ல, அந்த பகுதியில் ஏற்பட்ட சின்ன ஷேக், அந்த ஒரு நடுக்கத்தினால தான் இவ்வளோ பெரிய விளைவை வந்து அந்த பகுதி மக்கள் இன்றைக்கி சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆஃப்ரிக்கன் பிளேட், அரேபியன் பிளேட், அதுக்கப்புறம் அனட்டோலியன் பிளேட் அப்படிங்கிற 3 பிளேட்டும் ஒன்றா டச் ஆகக்கூடிய, ஒன்றா சந்திக்கக்கூடிய இடமாக சிரியா மற்றும் துருக்கி இருக்கிறதுனால தான் அங்கே அடிக்கடி நிலநடுக்கங்கள் நடக்குது. நிலநடுக்கங்கள் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அதிகமாக அந்த பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்படுறதுன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக சொன்னால் 2020 மட்டுமே 33,000 தடவை அந்த பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. 33,000 எர்த்குவாக்கில் அதிகபட்சமாக 332 எர்த்குவாக்கு தான் 4 மேக்னிடியூடை தாண்டி இருக்குது. ரிக்டர் அளவுகளில் 4 மேக்னிடியூடை தாண்டி இருக்குது. மற்ற எல்லாமே லெஸ் தென் 4 தான். அப்படி லெஸ் தென் 4 இருந்ததுனால தான் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படலை. ஆனால் இப்போ வந்தது 7.8, 7.6 அப்படிங்கும்பொழுது இப்படிப்பட்ட ஒரு பேரிழப்பை அது ஏற்படுத்திட்டு போயிருக்கு. ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா 2011, அதுக்கு முன்னாடி 1999 இந்த மாதிரி நிலநடுக்கம் நடந்திருக்கு. 2011 7.1 மேக்னிடியூட். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்காங்க நிலநடுக்கத்தில். அண்ட் 1999 7.4 அளவுக்கு எர்த்குவாக் நடந்திருக்கு. அதில் 18,000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்காங்க. இப்போ நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குல்ல, அந்த பகுதி மட்டும் இல்லாமல் சிரியா மற்றும் துருக்கியில் இருக்கக்கூடிய 95% பகுதிகள், 5% நகரங்கள் இந்த மாதிரி நிலநடுக்கத்தால் பாதிக்கப்படக்கூடிய வகையில் தான் இருக்குது அப்படின்னு புவியியல் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. துருக்கியுடைய வரலாற்றிலேயே மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தின நிலநடுக்கம் அப்படிங்கிறது 1939 நடந்திருக்கு. எர்சின்கான் அப்படிங்கிற ஒரு பகுதி, அந்த நகரத்தில் 1939 8 மேக்னிடியூட் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அதில் வந்து கிட்டத்தட்ட 1,16,000க்கும் மேற்பட்ட பில்டிங் இடிஞ்சு தரமட்டமாயிருக்கு. அதில் 20,000க்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. துருக்கியுடைய நிலநடுக்கம் பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். ஹிஸ்ட்ரியை தோணா நிறைய கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் 2021 கேட்டோஸ்ட்ராஃபிக் ப்ரொஜெக்ஷன் கொடுத்தது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. கேட்டோஸ்ட்ராஃபிக் ப்ரொஜெக்ஷன் அப்படின்னா எந்தெந்த பகுதிகளில் நிலநடுக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணி கொடுத்த ஒரு ரிப்போர்ட் அப்படின்னு வச்சாங்க. ஓகே, இது 2021 என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்தான்புல் நகரம் இருக்குல்ல, துருக்கியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான முக்கியமான நகரம் இஸ்தான்புல். இஸ்தான்புல் நகரத்தில் கிட்டத்தட்ட 2 லட்சம் பில்டிங் அதிகமான பாதிப்புகளை அடையக்கூடிய வகையில் இருக்குது. சிவியர் அஃபெக்ட் ஆகலாம், இல்லை பயங்கரமாக டேமேஜ் ஆகலாம். அந்த மாதிரி நிலநடுக்கம் வந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் பாதிப்படைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட பில்டிங் இஸ்தான்புல்லில் இருக்குது. ஸோ பார்த்து சரி பண்ணுங்க அப்படின்னு 2021 ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு கவர்மெண்ட் அங்கே பெரிய ஸ்டெப் எடுத்து அதை எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைங்கிற பதில் தான் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ நடந்த இந்த எர்த்குவாக் இருக்குல்ல, அது இஸ்தான்புல்ல நடக்கல. இஸ்தான்புல்லேருந்து 850 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய காசியாந்தெப் அப்படிங்கிற பகுதியில் நடந்திருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, துருக்கி சிரியா 2 நாடுகள்லையுமே அதிகமான உள்நாட்டு பிரச்சனைகள் இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம், சிரியாவிலிருந்து வந்த நிறைய அகதிகளுக்கு இவங்க வந்து அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. அந்த அடைக்கலம் பெற்றக்கூடிய அகதிகள் இருக்காங்கல்ல, அந்த அகதிகள் அதிகமாக இப்போ நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காசியாந்தெப் அப்படிங்கிற பகுதிகளில் தான் தங்க வைக்கப்பட்டிருக்காங்களாம். ஸோ அங்கங்கே கிடைக்கக்கூடிய செய்திகள், தரவுகள் எல்லாம் படித்து பார்க்கும்பொழுது என்ன தோணுது அப்படின்னா, ஜப்பான் ஒரு கந்தக பூமின்னு சொல்லுவாங்க, அதிகமாக நிலநடுக்கம் அங்கே தான் ஏற்படும். ஆனால் அவங்க நிலநடுக்கம் ஏற்பட போகுதுன்னு தெரிஞ்சு எப்படி வந்து ப்ரோஆக்டிவாக செயல்படுறாங்க, எந்த அளவுக்கு தங்களை பாதுகாத்துறாங்க அப்படி வந்து உலகத்துக்கே வெளிச்சம், உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே மாதிரி துருக்கி மற்றும் சிரியாவிலையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு
முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்காது அப்படிங்கிறதான் வந்து இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஆனால் அந்த நாடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பல அரசியல் சூழல்கள் பல்வேறு கட்ட பிரச்சனைகள் காரணமாக அந்த மாதிரியான ஒரு ஸ்டெப்பை எடுக்க முடியாத நிலைமைக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறதும் வந்து மறுக்க முடியாத உண்மை. இப்போ நிறைய உலக நாடுகள் வந்து நிறைய சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய இடலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கிட்டத்தட்ட வந்து 11,000க்கும் மேற்பட்ட மக்கள் இப்போ அந்த நிலநடுக்கத்தால் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு செய்திகள் வருது. போன உயிர் திரும்பி வரப்போகிறது கிடையாது. அவங்களுக்காக நம்ம வந்து இந்த நேரத்தில் ப்ரே பண்ணிப்போம். சரி, இப்போ நம்ம துருக்கி சிரியாவிலேருந்து அப்படியே இறங்கி வந்து இந்த விஷயத்தை இந்தியாவுக்கு அப்ளை பண்ணி பார்ப்போம். இந்தியாவில் எந்தெந்த நகரங்கள் இந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு உள்ளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எந்தெந்த பகுதிகளில் நிலநடுக்கம் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நிலப்பரப்பையும் 5 ஜோனாக பிரிக்கிறாங்க, 5 மண்டலங்களாக பிரிக்கிறாங்க. 5 மண்டலங்கள் எப்படின்னா, இதில் நம்பர் 5 அப்படிங்கிறது ரொம்ப டேஞ்சரான ஒரு இடம். டேஞ்சரான இடம்னா அங்கே நிலநடுக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அண்ட் வந்துச்சுன்னா அந்த பகுதியில் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அந்த அடிப்படையில் அடுத்து மைனஸ் பண்ணிட்டே வாங்க, 4, 3, 2, 1 அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா இந்திய நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட 11% பகுதிகள் இந்த மாதிரியான ஜோன் 5க்குள்ளே வருது. அதாவது ரொம்ப டேஞ்சர் ஜோனில் இருக்குது. அதுக்கப்புறம் 18% பகுதிகள் நம்பர் 4லையும் 30% பகுதிகள் நம்பர் 3லையும் வருது. இந்த மாதிரி இந்த லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்குது. சரி, எந்தெந்த மாநிலங்கள் எந்தெந்த நகரங்கள் வந்து அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எந்தெந்த நகரங்களுக்கு வந்து லீஸ்ட் சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஞ்சர் ஜோனில் இருக்கக்கூடியது குஜராத், ஹிமாச்சல் பிரதேஷ், பீகார், அஸ்ஸாம், மணிப்பூர், நாகாலாந்து, ஜம்மு அண்ட் காஷ்மீர், அதுக்கப்புறம் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த கட்டத்தில் ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக், ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட், சிக்கிம் இதெல்லாமே வருது. அண்ட் வந்து நம்பர் 3 ஜோனில் பார்த்தீங்கன்னா சென்னை, மும்பை, பெங்களூரு, கொல்கத்தா, புவனேஸ்வர் இதெல்லாம் வருது. அதுலேயும் அதிகமான மக்கள் தொகை இருக்கக்கூடிய ரொம்ப நெருக்கடியாக இருக்கக்கூடிய டெல்லி போன்ற நகரங்கள் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு ஆளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எச்சரிக்கிறாங்க. அதே மாதிரி டெல்லியில் இருக்க நிறைய பில்டிங்ஸ் ரொம்ப ஓல்டு பில்டிங்ஸாக இருக்குது. பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட பில்டிங்ஸ் எல்லாம் இன்னமும் இருந்துகிட்டு இருக்குது, நம்ம ஊர்லேயும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய பழைய கட்டிடங்கள் இருக்கிறது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்னு இது சம்பந்தமாக ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்களாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவுக்கும் பூகம்பம் அப்படிங்கிறது புதுசு கிடையாது. ஏற்கனவே பீகாரில் நம்ம பார்த்துருக்கோம், குஜராத்தில் பார்த்துருக்கோம். இன்ன வரைக்கும் குஜராத் பூகம்பத்தில் பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேர் வந்து சென்னையில் நம்ம ஊர்லேயும் வந்து உதவிகள் கேட்குறது நீங்கள் கண்கூடாக பார்த்துருக்கலாம், ட்ரெயினில், பஸ் ஸ்டாண்ட் எல்லாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய நெருக்கடியான நகரங்களில் இருக்கக்கூடிய பழைய பில்டிங், இப்போ கட்டப்பட்டிருக்கிற பில்டிங் எல்லாமே இப்படி ஒரு நிலை ஏற்பட்டால், இப்படி ஒரு பூகம்பம் வந்துச்சுன்னா அதை தாங்கிறதுக்கான சக்தியோடு இருக்கா, அந்த கெப்பாசிட்டி அதுக்கு இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டியது அரசனுடைய பொறுப்பு தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக காவேரி நியூஸ் சேனலில் பார்க்க வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். தேங்க்யூ.